ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு boAt பிராண்டில் இருந்து boAt Lunar Connect அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் வாட்ச் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சில் ENx டெக்னாலஜி இருக்கனால கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸை கட் பண்ணி விடுது. கால் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. இந்த வீடியோவில் இந்த ஸ்மார்ட் வாட்சோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் boAt ஏற்கனவே லான்ச் பண்ண ஸ்மார்ட் வாட்ச் பாக்ஸ் எப்படி இருந்துச்சோ அதே போல தான் பாக்ஸ் இருக்குது. எந்த ஒரு வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை. பாக்ஸோட ஃப்ரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்சோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ளிப்கார்ட் மற்றும் boAtோட வெப்சைட்டில் 1699க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி ஸ்மார்ட் வாட்ச் யூசர் மேனுவல், ஒரு சில boAtோட ஸ்டிக்கர், 1 இயர் வாரண்டி கார்டு மற்றும் கேட்லாக் வச்சுருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. கையில் கெட்டும்போது ரொம்பவே லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. இந்த ஸ்மார்ட் வாட்ச் டிஸ்பிளே பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃப்ளிப்கார்ட் மற்றும் boAtோட வெப்சைட்டில் நிறைய ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளே ரொம்ப பெரிய டிஸ்பிளே அப்படின்னு ஃபீல் ஆகுது. ஆனால் உண்மையாகவே இந்த ஸ்மார்ட் வாட்சில் சின்ன டிஸ்பிளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளே சுற்றி பெருசாக பெசல் இருக்குது. டிஸ்பிளே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ரொம்ப பெரிய டிஸ்பிளே எக்ஸ்பெக்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக டிசப்பாயின்மெண்ட் ஆகும். டிஸ்பிளே பார்த்திங்க அப்படின்னா சின்ன டிஸ்பிளே தான் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் 100க்கும் மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்ச் பார்த்திங்க அப்படின்னா கம்மியான பட்ஜெட்டுக்கு லான்ச் பண்ணாலும் அதிகமான பேட்டரி லைஃப் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. நார்மல் யூசேஜுக்கு 10 நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் கிடைக்குது. நீங்கள் கால் பேசுனீங்க அப்படின்னா 2 நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் மேலே கீழே ஸ்வைப் பண்ணால் வாட்சோட கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகுது. கீழே இருந்து மேலே ஸ்வைப் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். சைடில் ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் வாட்சோட மெனு ஓப்பன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்மார்ட் வாட்சில் ஸ்பீக்கர் மற்றும் மைக் இருக்கனால கால் பேசிக்க முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ENx டெக்னாலஜி இருக்கனால கால் பேசும்போது வெளியே உள்ள நாய்ஸை கொஞ்சமாக கட் பண்ணி விடுது. கால் குவாலிட்டி ஓரளவுக்கு பெட்டராக இருந்துச்சு. டயல் பேட் இருக்கனால டயல் பண்ணி கால் பண்ணிக்கலாம். ரீசன்ட் காலை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சில கான்டாக்டை இந்த வாட்சில் சேவ் பண்ணி வச்சு கால் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சில் IP68 ரேட்டிங்ஸ் இருக்கனால வாட்சில் தண்ணி பட்டா கூட வாட்ச் டேமேஜ் ஆகாது. ஒரு நார்மல் ஸ்மார்ட் வாட்சில் எதிர்பார்க்குற ஆக்டிவிட்டி ட்ராக்கிங், ஹார்ட் ரேட் மானிட்டர், பிளட் ஆக்ஷன் லெவல் மானிட்டர், ஸ்லீப் ட்ராக்கர், அலாரம், வெதர் அப்டேட், வாய்ஸ் அசிஸ்டன்ட் போன்ற வசதிகள் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஒரு பேசிக்கான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லலாம். வாட்ச் லைட் வெயிட்டாக இருக்குது. இந்த கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு அதிகமான பேட்டரி லைஃப் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இந்த ஸ்மார்ட் வாட்சில் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு boAt பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல ஸ்மார்ட் வாட்ச் மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் 1500 ரூபாய் பட்ஜெட்டுக்கு உள்ளாடி சேல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. அதை விட அதிகமாக சேல் பண்ணாங்க அப்படின்னா boAt பிராண்டில் இருந்தே இதை விட பெட்டரான நிறைய ஸ்மார்ட் வாட்ச் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. அதை வாங்கிக்குவாங்க. இதே போல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.